இன்றைக்கி நம்ம டெய்லி ஜாப் அப்டேட் சேனலில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் தனியார் துறையில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஜாப் பற்றின முழுமையான விவரங்கள் கிடைக்கும். நம்ம டெய்லி ஜாப் அப்டேட் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க. உங்களுக்கு தினசரி வேலைவாய்ப்பு தகவல்கள் மற்றும் செய்திகள் உடனுக்குடன் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய அடுத்தடுத்த ஜாப் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் பற்றிய முழுமையான விவரங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஜாப் என்னங்கிறது பார்க்கலாம். பல்லவா மோட்டார்ஸில் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம், டிப்ளமோ முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 0 to 1 years இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷரும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மேல் அண்ட் ஃபீமேல் 2 பேருமே அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கில்ஸ் என்னென்ன இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கஸ்டமர் அப்ரோச், கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ், ஃப்ளெக்சிபிலிட்டி, செல்லிங் ஸ்கில்ஸ், இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கணும்ட்டு எதிர்பார்க்குறாங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 9,000 வரும்னு சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 4 GST ரோட் செங்கல்பட்டு. கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9841168686. இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அடுத்த ஜாப் என்னங்கிறது பார்க்கலாம். ஒரு ஆட்டோமேட்டிவ் பிரைவேட் லிமிடெடில் ப்ரொடக்ஷன் டிஸ்பேச் ஸ்டாஃப்க்கு வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம், ITI, டிப்ளமோ எது முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 0 to 2 years இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷரும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மேல் அண்ட் ஃபீமேல் 2 பேருமே அப்ளை பண்ணலாம். சேலரி 10,000லேருந்து 15,000 வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கில்ஸ் என்னென்ன இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ், மெஷின் ஆப்ரேட்டிங், ஆக்டிவ் ஸ்கில்ஸ், இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கணும்ட்டு எதிர்பார்க்குறாங்க. கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9500096781. அட்ரஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 112 ஆத்தூர் செங்கல்பட்டு. அடுத்த ஜாப் என்னங்கிறது பார்க்கலாம். ப்ரோஃபேக் மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் பிரைவேட் லிமிடெடில் நெட்வொர்க் அசிஸ்டன்ட் வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 12th இல்லை எனி டிகிரி எது முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 to 2 years இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேல் மட்டும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கில்ஸ் என்னென்ன இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட், கஸ்டமர் சர்வீஸ், நெட்வொர்க்கிங், ஹார்ட்வேர், இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கணும்ட்டு எதிர்பார்க்குறாங்க. சேலரி 15,000லேருந்து 25,000 வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி செங்கல்பட்டு. கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9003211044. இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அடுத்த ஜாப் என்னங்கிறது பார்க்கலாம். ஜெய்சன் இன்ஜினியர்ஸில் ஜெராக்ஸ் அண்ட் TTP ஆப்ரேட்டருக்கு வேகன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 12th இல்லை எனி டிகிரி எது முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 to 2 years இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேல் அண்ட் ஃபீமேல் 2 பேருமே அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கில்ஸ் என்னென்ன இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா டைப்பிங், ஃபோட்டோஷாப், கோரல்ரா, பிரிண்டிங், தமிழ் டைப்பிங், இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் இருக்கணும்ட்டு எதிர்பார்க்குறாங்க. சேலரி 8,000லேருந்து 10,000 வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 59 and 60 GST ரோட் நியர் அனந்தவள்ளி மெட்ரிக் ஸ்கூல், உரப்பாக்கம், செங்கல்பட்டு. கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9442197776. இன்னொரு நம்பர் இருக்குது 9962459660. 2 நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்களை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல்கள் மற்றும் செய்திகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம டெய்லி ஜாப் அப்டேட் சேனலோட பிளேலிஸ்ட்டும் கம்யூனிட்டி பேஜும் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஜாப் அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.